வணக்கம். இது தமிழ்நாடு ரெயின் வெதர் ரிப்போர்ட் நியூஸ். தற்போது வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவி வருகின்றது. இது அடுத்த 48 மணி நேரத்திற்கு ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு நிலையாக தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டியுள்ள பகுதியில் நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது நவம்பர் 12ஆம் தேதி தமிழகம் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடலை ஒட்டி அது இலங்கை மற்றும் தமிழக கடற்கரை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக தமிழகத்தில் நவம்பர் 13ஆம் தேதி முதல் நல்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக முதலில் தமிழக வடகடலோர மாவட்டங்களில் நவம்பர் 12ஆம் தேதி முதல் மழை தொடங்கும். பின்பு தென் கடலோர மாவட்டங்களில் மழை தொடங்கும். ஃபஸ்ட்டு வடகடலோர மாவட்டங்கள் நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த சேட்டலைட் பிக்சரில் உங்களுக்கு அந்த ஒரு ஷேடோவில் கொடுத்துருக்காங்க, பச்சை கலரில் கொடுத்துருக்காங்க. அப்போ வடகடலோர மாவட்டங்களில் ஃபஸ்ட்டு மழை தொடங்கும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல சுழற்சி என்ன ஆகுது, 12ஆம் தேதி நம்ம வருது. அதாவது இப்போ ஏற்கனவே இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி சற்று வடக்கு நோக்கி நான் நேற்றே சொல்லியிருந்தேன். அந்த அந்தமான் சுழற்சியோடு இணைந்து மீண்டும் நம்ம தமிழகத்தை நோக்கி ஒரு தாழ்வு நிலையாக வருது. அப்போ வரும்போது பாருங்கள், அந்த கடலோட ஈரப்பத்தை எடுத்துகிட்டு நம்ம கடலோர பகுதியில் ஃபுல்லாக கொண்டு வருது இந்த சுழற்சியானது. அப்போ இதில் உள்ள ஒட்டுமொத்த ஈரப்பதமும் அந்த க்ளவுட்ஸும் நம்ம சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இடப்பட்ட அந்த பகுதியில் ஃபுல்லாக இதாகும். ஸோ அதான் கொடுத்துருக்காங்க. மழை தொடங்கும் 12ஆம் தேதி இந்த இடத்துல மழை தொடங்கிருங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், 13ஆம் தேதி 14ஆம் தேதிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே தமிழகம் முழுவதுமே மழை தொடங்கிடும். காரணம், இந்த சுழற்சியானது நம்மளோட மன்னார் வளைகுடா அருகே நம்ம இலங்கை ஒட்டி அந்த பகுதியில் வந்துடும். நெருக்கத்தில் வரும்பொழுது 13ஆம் தேதிக்கு அப்புறம் ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் மழை தொடங்கும். அதாவது உள் மாவட்டங்களுக்கும் மழை தொடங்கும். ஃபஸ்ட்டு 12ஆம் தேதி வடகடலோர மாவட்டம் சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை அந்த கடலோர பகுதியில் மழை தொடங்கும். 13ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த சுழற்சி மேற்கொண்டு இலங்கையை நோக்கி இந்த தாழ்வு நிலை நகர்ந்து உள்ளே வரும் பொழுது ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் மழை தொடங்கும். அப்போ இந்த 13ஆம் தேதியிலேருந்து இந்த ரவுண்டு மழை 16ஆம் தேதி வரைக்கும் ஒரு தொடர் மழையாக இருக்கும். சில இடங்கள் கனமழை, ஒரு சில இடங்கள் மேகன மழைக்கான வாய்ப்பு இருக்குது கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில். அதே சமயத்தில் அதுக்கடுத்து இந்த சிஸ்டம் வலுவிழந்ததுக்கப்புறம் மறுபடியும் 18ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு தாழ்வு நிலை நம்ம அந்தமான் கிட்ட உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அடுத்து நம்ம சொல்லுவோம். இப்போ இந்த தாழ்வு நிலை தீவிரமடைகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு இல்லை. இந்த தாழ்வு நிலை உருவானதுக்கப்புறம் இது தீவிரமடையாமல் தான் நம்ம சைடு வரப்போகுது. தீவிரமடைந்தால் அது புயலானால் அது வேறு பக்கம் போயிடும். பட் இது தீவிரம் இல்லாமல் இருக்கிறதுனால நல்ல ஒரு 13ஆம் தேதியிலேருந்து நமக்கு ஒரு 18ஆம் தேதி வரைக்கும் நின்று நல்ல மழையை கொடுக்க போகுது தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் தமிழக உள் மாவட்டங்களில். அந்த மேற்கு தொடர்ச்சி ஒட்டியுள்ள பகுதியில் 17ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி வரைக்கும் அந்த இடத்துல அதிக மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது மேற்கு தொடர்ச்சி தமிழகம் அது கன்னியாகுமரி கிட்ட வரும்பொழுது அந்த கடலோர பகுதியில் மழை அந்த மேகங்கள் அந்த மலைகளில் மீது மோதும். கேரளா ஒட்டியுள்ள அந்த பார்டர் மலைகளில் மீது மோதும் போது அந்த ஈரப்பத்தை அந்த மலைகளுக்கு மேலே வளிமண்டலத்தை ஈரப்பத்தை ஏற்படுத்தி அங்கே அதிகமான மழைக்கான வாய்ப்பு இருக்குது. 18லேருந்து 20க்குள்ளேன்னு வச்சுக்கோங்க. அதாவது நவம்பர் 18 20க்குள்ளே. இந்த 13ஆம் தேதியில் இருந்து இந்த 17ஆம் தேதிக்கு இடப்பட்ட பகுதியில் தமிழக கடலோர மாவட்டங்கள், தமிழக உள் மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களையும் பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் மேகன மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ 12ஆம் தேதி சென்னை முதல் நாகை கடலோர பகுதியில் மழை தொடங்கிடும். 13ஆம் தேதி ஃபுல்லாக மழை இருக்கும் தமிழகம் முழுவதும். விவசாய நண்பர்கள் பார்த்திங்கன்னா நவம்பர் 10ஆம் தேதிக்குள் அறுவடை பணியை முடித்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மீனவர்களுக்கான எந்த வானிலை எச்சரிக்கையும் இல்லை. ஏன்னா இந்த சிஸ்டம் தீவிரம் அடைய போகிறதில்ல. ஆனால் இந்த 12ஆம் தேதியிலேருந்து இந்த 15ஆம் தேதிக்கு இடப்பட்ட பகுதியில் கடல் காற்று மற்றும் மணிக்கு 45 கிலோமீட்டர் முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலையும், சில சமயங்களில் 65 கிலோமீட்டர் வேகத்திலையும் ஆழ்கடலில் வீசும். தென்மேற்கு வங்கக்கடல், தென் தமிழக கடல் மற்றும் வடக்கு கடலோர பகுதி மற்றும் இலங்கை கடலோர பகுதியில். ஸோ ஆழ்கடலில் மீன் பிடிக்க சொல்லும்போது பார்த்து எச்சரிக்கையாக இருந்து செல்லுங்க. அதாவது நவம்பர் 12ஆம் தேதியிலேருந்து அந்த 16ஆம் தேதி இடப்பட்ட பகுதியில். ஏன்னா அந்த தாழ்நிலை நம்ம என்ன தான் நம்ம சைடு வந்தாலுமே அது கடல்லேருந்து வர்றதுனால அந்த காற்று கடல் காற்று பொதுவாகவே அதிகமாக இருக்கும் அந்த காலகட்டத்தில். ஸோ பாதிக்கக்கூடிய ஒரு புயலோ எதுவும் கிடையாது. ஸோ அதுக்கடுத்து 20ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு தாழ்நிலை உருவாகுது இந்தோனேசியா அந்தமான் கிட்ட. அது ஒரு வேளை தாழ்வு மண்டலமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நம்ம அதுக்கு அடுத்த வானிலை அறிக்கையில் தெரிவிப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தமிழ்நாடு ரெயின் வெதர் நியூஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு வானிலை துல்லிய அறிக்கை அப்படின்னு போட்டாலுமே நம்மளோட லோகோ வரும், தமிழ்நாடு ரெயின் வெதர் நியூஸ்னு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மெயினாக. ஸோ ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும் சைடில், ஆல்னு அதை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற நோட்டிஃபிகேஷன் இருக்கும். சைடில் பார்த்திங்கன்னா பெல் பட்டன் மாதிரி இருக்கும். அது கிளிக் பண்ணிட்டு ஆல் பெர்சனலைஸு அப்படி டன்னுன்னு இருக்கும். நீங்கள் ஆளு அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இதாக வந்துடும். ஸோ இன்னும் வருங்காலங்களில் விவசாய நண்பர்களுக்கு முக்கியமாக இருக்கும் இந்த வானிலை அமைப்பு ரொம்ப தேவைப்படும். ஏன்னா அறுவடை பணியை நீங்கள் மேற்கொள்வீங்க. ஸோ அப்போ நீங்கள் இதை பார்த்துட்டு நீங்கள் அடுத்த ஸ்டெப் என்னங்கிறது எடுக்கலாம். ஸோ மீனவர்களும் அதே மாதிரி. ஸோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு ரொம்ப முக்கியமான இதாக அமையும். ஏன்னா பள்ளிகளுக்கு 13ஆம் தேதிக்கு அப்புறம் பள்ளிகளுக்கு விடுமுறையெல்லாம் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய டிஸ்ட்ரிக்ட் பள்ளிகளுக்கு அந்தளவுக்கு மழை கண்டிப்பாக இருக்கும் 13ஆம் தேதிக்கு அப்புறம். ஸோ என்ஜாய் பண்ணுங்கள் ரெயினை.
நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வானிலர்களில் சந்திப்போம்.